வணக்கம். வேல்முருகன் கிச்சனில் இன்றைக்கி நாம் நுரையீரல் சளி, நெஞ்சு சளி சரி பண்ணக்கூடிய ஒரு லேகியம் தான் பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணுறது, தேவையான பொருளை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். பனங்கல்கண்டு ஒரு கப்பு பனங்கல்கண்டு எந்த கப்பை எடுக்கிறீங்களோ அந்த ஒரு கப்பு பனங்கல்கண்டுக்கு 1.5 கப்பு தேங்காய், மிளகு 1 ஸ்பூனு. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா நீங்கள் கூட்டிக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மஞ்சள் 1 ஸ்பூன், சித்தரத்தை வந்து நம்ம சுக்கு மாதிரியே சித்தரத்தை கல்லுமா இருக்கும், அது உடைக்கிறது கஷ்டம். நாட்டு மருந்து கடையில் பவுடராகவே விற்குது சித்தரத்தை. இது வந்து 1/2 ஸ்பூன் சித்தரத்தை, 1/2 ஸ்பூன் போதும். இது கண்டங்கத்திரி, கண்டன் திப்பிலி கிடையாது, கண்டங்கத்திரி காய், குட்டி குட்டி காயாக இருக்கும், ஃபுல்லாக முள்ளு இதுவாக இருக்கும், முள்ளு செடி மாதிரி. அது காய் குழம்பு வச்சு சாப்பிட்லாம் சளிக்கு, ஆனால் பயங்கர கசப்பு, எடுக்க முடியாது. இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது கண்டங்கத்திரி எடுத்துக்கும் போது சளிக்கு நல்ல ஒரு மருந்து கண்டங்கத்திரி. இது 1/2 ஸ்பூனு கண்டங்கத்திரி, 1/2 ஸ்பூன் சித்தரத்தை, 1/2 ஸ்பூன் மஞ்சள், 1 ஸ்பூன் இந்த அளவு பொருளுக்கு இந்த அளவு சுக்கு போதும். அதாவது ஒரு 2 இன்ச்சு கணக்கு வச்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக மேல் தோல் ஒன்று இருக்கும், அதை எடுத்துட்டு தான் சுக்கை நீங்கள் உபயோகப்படுத்தணும். இஞ்சி ஆனாலும் சரி, சுக்கானாலும் சரி, தோலை எடுத்துடணும். இந்த அளவு சுக்கு. இப்போ நம்ம இந்த சுக்கை உடச்சிக்கலாம். இதை கிண்டுறதுக்கு நெய், தேவையான அளவு நெய் எடுத்துக்கலாம். அது போட்டு முங்குற அளவு நெய் நம்ம இது பண்ணணும். நம்ம 2 இது வந்து டேபிள் ஸ்பூனு 2 ஸ்பூன் போடணும். தேவைன்னா நம்ம அதிகமாக கூட போட்டுக்கலாம். இந்த சித்தரத்தை பவுடரும் கண்டங்கத்திரி பவுடரும் இது மட்டும் நான் சொன்ன அளவு. மிளகு சுக்கெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு சேர்த்துக்கலாம். இஷ்டத்துக்குன்னா 2 இன்ச்சு போதும், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ நம்ம இதை நுணுக்கிக்கலாம். இப்படியே நம்ம மிக்சியில் போட்டோன்னா மிக்சி அடி வாங்கிடும். நம்ம லைட்டாக தட்டி போட்டுடலாம். தட்டும்போது கல்லுக்கு அடியில் துணி வச்சு தட்டுங்க, டைல்ஸ் எதுவும் பாயிடக்கூடாது. தட்டிட்டு இந்த மாதிரி பிரித்து விட்டு மிக்சியில் போடணும், மிக்சி ஜாரில். லைட்டாக நுணுக்குனிங்கனாலே அது அப்படியே லூஸு விட்டுரும், நம்ம பிரித்து போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டுடலாம். இது கூட 1 ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு போடுறோம். ரெண்டையுமே நம்ம நுணுக்கிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம பனங்கல்கண்டில் போடணும். நல்லா கொஞ்சம் பவுட்ரு பண்ணிடலாம். இந்த அளவு போதும். நம்ம இதில் பனங்கல்கண்டு தட்டிடலாம். நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இப்போ இந்த கடாயில் தட்டிடலாம். இதில் வந்து கண்டங்கத்திரி 1/2 ஸ்பூனு. இது 5 கிராமு 2.5 கிராம் கணக்கு. 1/2 ஸ்பூன் போதும், ரொம்ப வேண்டாம். ஏன்னா இந்த ஒரு கப்பு பனங்கல்கண்டுக்கு 1/2 ஸ்பூன் போதும் கரெக்டாக. இதே மாதிரி சித்தரத்தையும் 1/2 ஸ்பூன். மஞ்சள் வந்து 1 ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன், இதை இப்படியே போட்டுடலாம். கரெக்டாக இதுக்கு 1 ஸ்பூன். இது கூட தேங்காவையும் போட்டுக்கலாம். லைட், இது ஏற்கனவே நம்ம துருவி வச்சதான், கொஞ்சம் நைஸாக திருக்கி வச்சிடலாம். ஏன்னா ஒரு வயசு குழந்தையிலேருந்து வயசானவங்க, ரொம்ப வயசானவங்களாம் தேங்காவை அப்படியே சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி நெஞ்சு எரிச்சல் தோணும். இது மாதிரி நம்ம திருக்கி கொடுக்கும்போது அந்த நெஞ்சு எரிச்சல் தெரியாது. குழந்தைங்களுக்கு, 1 வயசு குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குறது தான் இது. 2 இதுவாக போட்டுக்கலாம், ஒரே இதாக போட வேண்டாம்.
இந்த அளவு உதிரி ஆக்குனா போதும். நம்ம ரொம்ப பெரிய பெரிய துண்டா இல்லாமல் நீட்டாக இல்லாமல் நல்லா பொடியாக அரைச்சி வச்சா போதும். இப்போ நம்ம அரைச்சதை இந்த பனங்கல்கண்டோட போட்டுடலாம். நம்ம இது ரொம்ப ஈரப்பசையாக இருக்கிறதுனால கொஞ்சம் அரைக்கிறதுக்கு இதுவாக இருக்குது. நம்ம இந்த பவுடர் கொஞ்சம் எடுத்து போட்டுடலாம். நம்ம பனங்கல்கண்டு அரைச்சி வச்சோம்ல, அதை இதில் கொஞ்சம் எடுத்து போட்டு நமக்கு கொஞ்சம் உதிரி மாதிரி வேணும். அதுக்கு தான் இப்போ மீதியும் அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம இது கூட போட்டுடலாம். இப்போ இதை அடுப்பு பற்ற வச்சிடலாம். வச்சுட்டு டேபிள் ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். பசு நெய் தான் விடணும். பசு நெய் விடும்போது கொஞ்சம் அதோட மருத்துவ குணம் அதிகமாக காட்டும், உடனே சரியாகும். கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நார்மல் நெய் எடுத்துக்கோங்க. இப்போ இதை கிண்டிட்டு இருக்கேன். இப்போ திக்காக இருக்குது. இப்போ பத்தலை அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக நெய் விட்டுக்கலாம். அது கொஞ்சம் இது இலகி வரணும். அதுக்காகத்தான் தேவைப்படுறப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா சேர்த்து மொத்தமாக கலக்கி விட்டுருங்க. ஒன்று போல் பனங்கல்கண்டு பவுடரு தேங்காய் 2 ஒன்றா நல்லா கலந்துடணும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இதில் 1/2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ 2.5 ஸ்பூன் நம்ம சேர்த்துருக்கோம். இதோட பதம் எப்படின்னா, நெய் சேர்த்தோம் இல்லையா, நெய் நல்லா உருகி எல்லாம் ஜாயிண்ட் ஆகி வந்து சுற்றி கொஞ்சம் நுர மாதிரி கட்டும். உடனே டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா நம்ம சாப்பிட்றப்போ ஒரு மாதிரி கல் மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்துல இது முடிஞ்சிடும். கவனமாக கிண்டி விடுங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. லைட்டாக நுர கட்டுது பாருங்க இந்த சைடெல்லாம். இந்த மாதிரி லைட்டாக நுர கட்டும் போதே நம்ம கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் இப்போ பார்க்க நம்மளுக்கு லூஸாக இலகுன பதமாக இருக்கும். அப்புறம் சாயந்தரம் பார்த்திங்கன்னா திக்காயிடும். இப்போ நெஞ்சு சளி சில பேருக்கு நுரையீரல் மூச்சு விடுறதுக்கே கஷ்டப்படுவாங்க. ரொம்ப மூச்சு திணறல் இருக்கும். சளி ஃபுல்லாக லங்ஸ் ஃபுல்லாக அடைச்சிட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது எப்படி எடுக்கணும்னா, காலையில் எந்திரிச்ச உடனே நார்மலாக நம்ம காப்பி குடிச்சிடலாம். குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் கழித்து காலியான வயிற்றில் 1 ஸ்பூனு, நான் ஆறுனதுக்கப்புறம் எவ்வளோன்னு காட்டுறேன். காலையில் 1 ஸ்பூன் எடுத்து நீங்கள் அப்படியே சாப்பிட்றலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நுர கட்டிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். கவனமாக செய்யுங்க. ரொம்ப உருக விடாதீங்க. இந்த நுர கட்டுனா போதும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் இதோட பதம். இந்த நுரையை மட்டும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. நுர கட்டின உடனே டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் இது இருகல் ஆயிரும். கொஞ்சம் மெதுன்ட்டு ரொம்ப நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா கல் மாதிரி ஆயிரும். காலையில் நைட்டு படுக்கும்போது நல்ல ஒரு நெல்லிக்காய் சைஸு பெரியவங்களாக இருந்தால் ஒரு வயசு குழந்தையிலேருந்து நீங்கள் ஆரம்பிக்கும் போது நம்ம இழந்த பழம் பார்த்துருக்கீங்களா சின்னதாக, அந்த அளவு ஒரு உருண்டையாக அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு ஒரு டம்ளர் பால், பசும்பால், ஒரு டம்ளர் பசும்பாலை நல்லா சூடு பண்ணி கொடுத்துருங்க. நைட்டு படுக்க போகும்போது சாப்பிட்டுட்டு 1 மணி நேரம் கழிச்சு குழந்தைக்கு இழந்த பழம் சைஸு இந்த எடுத்து கொடுத்து நல்லா எப்படி கொடுக்கணும்னா, கடவாயில் இடிக்க வச்சுட்டு நம்ம மெதுவாக மென்று முழுங்கும் போது அந்த உமிழ் நீரோடு அதை கலந்து தொண்டையில் ஃபுல்லாக படர்ற மாதிரி சாப்பிடணும். பெரியவங்களாகட்டும் குழந்தையாகட்டும் நீங்கள் சொல்லி கொடுங்க. அது சாப்பிடும்போது தொண்டையில் அந்த டான்சல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் சரியாகும். நுரையீரல் சளி, நெஞ்சு சளி எல்லாமே சரியாகி அது மறுநாள் நீங்கள் 2 நாள் எடுக்கும்போது மோஷன் வந்து ஒரு மாதிரி இலகுன மாதிரி போகிற மாதிரி இருக்கும். பயப்படாதீங்க. ஏன்னா சளி வெளியேற்றும் இதை சாப்பிடும்போது. நைட்டு ஒரு சின்ன
இழந்த பழம் சைஸு குழந்தைங்களுக்கு. பெரியவங்களுக்குன்னா நெல்லிக்காய் சைஸ் ஒரு உருண்டை எடுத்து கடவாயில் இடுக்கி மெதுவாக ஜூஸ் மாதிரி உமிழ்நீரோட கலந்து சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து சூடான பாலை குடிக்கணும். அதுமாதிரி காலையில் நீங்கள் ஒரு ஸ்பூனை எடுத்து காலையில் எந்திரிச்சோன்னு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தொடர் இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்நேரம் இதை ஒரு உருண்டை எடுத்து கடவாயில் இடுக்கிக்கிட்டு உமிழ்நீரோடு அதை மென்று முழுங்கும்போது அந்த இருமல் உடனே உங்களுக்கு சரியாகும். இப்போ 2-3 நாள்லேயே அதோட எஃபெக்டை நீங்கள் இதில் பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு கண்டங்கத்திரி, சித்தரத்தை இதெல்லாம் நல்ல ஒரு மருந்து. காலையில் ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அதே இழந்த பழம் அளவு காலையில் கொடுத்து ஒரு டம்ளர் வெந்நியை சூடு பண்ணி கொடுங்க. காலையில் சாயந்தரம் பசும்பால், காலையில் வெந்நியை கொடுங்க. அப்படி தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு வாரம் சாப்பிடும்போது மொத்த சளியும் வெளியே போயிடும். வருஷக்கணக்கில் சில பேர் இருமல் அவஸ்தைப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இது அற்புதமான மருந்து. இது இப்போ பார்க்க லூஸாக இருக்குது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் திக்காகுது. இது மாதிரி ஆயிடுச்சு. இந்த நேரம் ஆக ஆக ஒரு பர்பி மாதிரி வரும். சின்ன சின்ன துண்டாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம் உருண்டை பிடிச்சி. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சளி சரியானு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லேகியத்தை நான் பண்ணி காட்டின மாதிரியே இன்னும் ஜாஸ்தியாக 2 மடங்காக பண்ணி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணுறது ஃப்ரிட்ஜில் ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுங்கள். எப்படி சாப்பிட சொன்னேன்னா அதே மாதிரி எடுத்து சாப்பிடுங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் உபயோகப்படுத்தணும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.